ஹலோ எவ்ரிவன், லெட்ஸ் வெல்கம் பேக் டு மெக்கானிக்கல். இது நம்ம தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம புதுசாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிவிஎஸ் விக்டர் மாடலில் எப்படி வந்து இன்ஜின் ஆயில் வந்து மாற்றணும், எவ்வளோ கிலோமீட்டர் ஒன்ஸ் வந்து நீங்கள் இன்ஜின் ஆயில் மாற்றணும், ட்ரெயின் போர்டில் இருக்க டஸ்ட் வந்து எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ட்ரெயின் போல்ட்டு பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே பாட்டமில் இருக்கும். பாட்டம் சம்ப் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பாட்டம் சம்பில் இருக்கும். அந்த பாட்டம் சம்பில் நமக்கு 17 mm சைஸில் போல்ட் ஒன்று இருக்கும். அந்த போல்ட்டை வந்து நீங்கள் லூஸ் விடணும். லூஸ் விடும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக தட்டி விட்டு லூஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து அடியை வந்து அடிக்கடி தண்ணி படுறதுனால டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிறதுனால நமக்கு கரோட சான்ஸ் இருக்குது. அப்படியே பிடிச்சிருக்க சான்ஸ் இருக்குது. அப்படியே கழட்டினீங்கன்னா ஈஸியாக கழட்ட முடியாது. லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா அந்த கரோடு எல்லாமே லைட்டாக கிராக் விழுந்துடும். அந்த கிராக் விழுந்ததுக்கப்புறம் நம்ம ஈஸியாக வந்து 17 mm பாக்ஸ் போட்டு லூஸ் விட்டுக்கலாம். ஸ்லிப் ஆகாமல் கழட்டிக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்ஸ் ஸ்லிப் ஆச்சு அப்படின்னா வெட்டி எடுக்கிற மாதிரியாக இருக்கும். அப்போ வெட்டி எடுக்கணும்னா நம்ம புது போல்ட்டு போடுற மாதிரி தான் இருக்கும். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரொம்ப நாள் ஓடிடுச்சு அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா அது யூஸ்ஃபுல் இல்லை. கண்டிப்பாக ரிமூவ் பண்ணுற மாதிரி ஆயிரும். டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு நம்ம புது ஆயில் வந்து ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். ஆயில் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஒன்ஸ் வந்து பார்க்குறோம் அப்படின்னா 2500 to 3000 கிலோமீட்டருக்குள்ள நீங்கள் கண்டிப்பாக ஆயில் மாற்றிடணும். ஓட்டினாலும் நம்ம ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா ஆயில் வந்து நீங்கள் மாற்றிடணும். ஓகேங்களா? இப்போ ஆயில் பாருங்கள், ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குது. பார்க்கவே வலுவலுப்பே இல்லை. ஜஸ்ட்டு தண்ணி லிக்யூடுக்குள்ளே கைவிட்டால் எப்படி இருக்குது அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங்கு, ஒரு ஃபில்டர் ஒன்று இருக்குது. அந்த ஃபில்டரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளக்க எல்லாமே ரொட்டேட்டிங் எலிமெண்ட்டாக கிளச்சில். ஸோ கண்டிப்பாக வியர் அண்ட் டேர் இருக்கும். அதனால் வந்து சின்ன சின்ன பிசுறு தூள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபில்டர் தான் வந்து ஸ்டோரேஜ் ஆகும். அந்த ஃபில்டரை எப்போவுமே க்ளீன் பண்ணணும். ஒவ்வொரு சர்வீஸ் போது நம்ம ஆயில் ஃபில்டரை க்ளீன் பண்ணியிருக்கணும். இதுக்கு வந்து பெட்ரோல் தான் கரெக்டான இதே. பார்த்துட்டிங்கன்னா பெட்ரோல் ஊற்றி தான் க்ளீன் பண்ணுங்கள். பெட்ரோல் தான் வந்து டஸ்ட்டை வந்து ஃபார்ம் ஆகிறதே ஃபுல்லாகவே வந்து ரிடக்ஷன் பண்ணும். இப்போ பெட்ரோல் ஊற்றி க்ளீன் பண்ணும்போது நமக்கு ஆயிலில் இருக்க எல்லா டஸ்ட்டு பார்ட்டிகளுமே நமக்கு ஃபுல்லாக ரிமூவ் ஆயிரும். ஆயில் ஃபில்ட்ரு இந்த ஸ்ப்ரிங்கு, அது கீழே இருக்க ட்ரெயின் போல்ட்டு எல்லாமே வந்து நீங்கள் பெட்ரோல் ஊற்றி க்ளீன் பண்ணிங்க. பெட்ரோல் ஊற்றி க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்ம ஃபுல்லாக வந்து எல்லா டஸ்ட்டும் வந்து க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக வண்டியை ரைட் அண்ட் லெஃப்ட் 2 சைடு சாய்ச்சி ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணணும். ஏன்னா வந்து கிளச்சு கவருக்குள்ளே ஆயில் கண்டிப்பாக ஸ்டோரேஜ் இருக்கும். அந்த ஆயில் ஸ்டோரேஜ்லாம் ஃபுல்லாகவே வந்து ட்ரெயின் பண்ணணும். அதுக்கு ஃபுல்லாக வந்து 2 சைடு சாய்ச்சி பிடிச்சி நீங்கள் வந்து ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிக்கலாம். ட்ரெயின் பண்ணிட்டு இப்போது நம்ம டிப்ஸ்டிக்கையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். ஏன்னா டிப்ஸ்டிக்லேயும் லைட்டாக ஒட்டியிருக்கலாம் அந்த சின்ன சின்ன பிசுறு தூள் எல்லாமே. இது வந்து லோ லெவல்னு சொல்லுவோம் இந்த மார்க்கு. இது ஹை லெவல்னு சொல்லுவோம். இந்த 2 லெவலுக்குள்ளே தான் வந்து ஆயில் வந்து மெயின்டைன் ஆகணும். அதாவது ஹை லெவலுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் புதுசாக இப்போ ஆயில் ஊற்றினீங்கன்னா அந்த ஹை லெவல் பாயிண்ட்டில் இருக்கணும். இந்த லோ லெவலுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்ஜின் சீஸ் கண்டிஷனில் போகலாம். வண்டியோட சவுண்டே வந்து மாறும். ஓகேங்களா? வண்டியோட சவுண்டு மாறும்போது நமக்கு ஃபுல்லாக சீஸ் கண்டிஷன் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ ட்ரெயின் அந்த த்ரெட்டிங் எல்லாமே, த்ரெட்டில் இருக்கிற டஸ்ட்டு ஃபார்மேஷன் எல்லாமே ரிமூவ் பண்ணணும். ஏன்னா வந்து அந்த த்ரெட்டுக்குள்ளே டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருந்தால் நமக்கு த்ரெட்டு வந்து கரெக்டாக ஏறாது. ராங் த்ரெட்டு ஏறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து ஸ்லிப்பாக இருக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் ஃபுல்லாக டஸ்ட்டை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்டரை வந்து வச்சுட்டு போட்டுக்கலாம். ஸ்ப்ரிங் லோடு கண்டிப்பாக இருக்குங்க. லைட்டாக கம்ப்ரஸ் பண்ணி நீங்கள் உள்ளக்க கம்ப்ரஸ் பண்ணி அழுத்தி பிடிச்சி தான் வந்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அழுத்தி பிடிச்சி நீங்கள் நேராக போடணும், கிராஸாக போடக்கூடாது. கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். பொறுமையாக பண்ணால் ஈஸியாக முடிஞ்சிடும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை அந்த த்ரெட்டில் இருக்க டஸ்ட்டு பார்ட்டிகள் எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கணும். ஏன்னா மண் கூட அதில் இருக்கலாம். அந்த த்ரெட்டுக்குள்ளே மண் அடைச்சிருக்கலாம். அதை பண்ணலாம். அதனால் அது வந்து த்ரெட்டு ஏறும்போது ராங் த்ரெட் ஏறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது மரம் மாற்றி ஏறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதனால் வந்து நீங்கள் எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக நமக்கு த்ரெட் வந்து கரெக்டாக ஏறும். நீங்கள் கையிலேயே போட்டுடலாம். அவ்வளோ ஸ்ப்ரிங் டென்ஷன் வந்து கம்மியாக தான் இருக்குது. இதில் போட்டுட்டு 17 பாக்ஸ் போட்டு டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணும்போதும் கேர்ஃபுல்லாக டைட் பண்ணணும். ஏன்னா கட்டாக இருக்குன்னு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக அலுமினியம் கேஸாக. அதனால் 17 mmக்கு எவ்வளோ சைஸ் வைக்கணுமோ அந்த சைஸை வச்சுக்கோங்க. அந்த டைட் வச்சுக்கோங்க. பாக்ஸ் போட்டு டைட் பண்ணிங்க. ஏன்னா ரிங்ஸ் போட்டிங்கன்னா கீழே வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். சைலன்சரு, இந்த பிரேக் ராடு எல்லாம் வரனால நமக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அதனால் பாக்ஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் பெண்ட் மாதிரி பாக்ஸ் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கழட்டுறதுக்கு, டைட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே. ஃபுல்லாக டைட் பண்ணிக்கணும்.
லூஸாக டைட் பண்ணிங்கன்னா லீக்கேஜ் வந்துடும். அதில் உள்ளக்க வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஓரிங் ஒன்று இருக்குது. அந்த ஓரிங் கண்டிப்பாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் கழட்டும் போது ஓரிங் ஆயிலுக்கு வந்துச்சுன்னு நீங்கள் மறந்துடுவீங்க அதை எடுக்கிறதுக்கு. அந்த பிளாக் கலர் ஓரிங் போடும்போது இருக்கான்னு செக் பண்ணணும். அந்த ஓரிங்கை வந்து நமக்கு ஆயில் வெளியேறதவே வந்து தடுக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஓரிங் கண்டிப்பாக இருக்கணும். இப்போ மேலே வந்து டிப்ஸ்டிக் வந்து கழட்டிக்கலாம். கழட்டியாச்சு, ஆல்ரெடி நான் கழட்டிட்டேன். இப்போ நாம் வந்து வால்வோ லைன் 20W40 தான் வந்து 900 ml ஊற்றணும். இதுக்கு 20W40, இது 10W30 இந்த மாதிரி ரேஞ்செல்லாம் இருக்குது. இதுக்கு 20W40 ஓகேங்க. சிந்தட்டிக் பிளண்டடில் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 430 ரேஞ்ச் வருங்க உங்களுக்கு. 1 லிட்ரு, இது 1 லிட்ரு கெப்பாசிட்டி. எனக்கு 900 ml இங்கே நியர்பை கிடைக்கல. 1 லிட்ரு கிடச்சனாலும் நான் 1 லிட்டராக வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு நாம் ஊற்றுறது பார்த்திங்கன்னா 900 ml தான் ஊற்றுவோம் நம்ம இங்கே இன்ஜின் கேஸ்க்குள்ளே. ஓகே, கிளச்சு கேஸ்க்குள்ளே 20W40 ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா டென்சிட்டி வந்து குறிக்கிறது, அதாவது எவ்வளோ அடர்த்தி, ஆயிலோட திக்கனை வந்து எவ்வளோ திக்கனாக இருக்குது அப்படிங்கிறத. இது 1 லிட்டர் கெப்பாசிட்டி. இப்போ இதை வந்து கிளச்சு கவர்கள் நம்ம ஊற்றிடலாம். ஊற்றும் போது ஸ்லோவாக ஊற்றணும். வால்வோ லைன் கொஞ்சம் ஃபேவராக இருக்குங்க. ஏன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதை விட விலை கம்மியில் ஆயிலும் இருக்குது. விலை கம்மியில் ஆயில் வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் இதை விட திக்கன் கம்மியாக இருக்கும். அப்போ ஈஸியாக வந்து மைலேஜ் வந்து உங்களுக்கு 2500 கிலோமீட்டர் ஓட்டுற இடத்துல நீங்கள் 1500, 1800, 2000 கிலோமீட்டர் ஓடுனே மாற்றுற மாதிரி ஆயிடும். அதனால் விலை கம்மி ஆயில் வந்து வாங்கி ஊற்றிடாதீங்க. அப்போ விலை கம்மியாக இருக்கும், ஆனால் வண்டிக்கு வந்து சேஃப்டி இல்லை. விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, குவாலிட்டியாக வாங்கி ஊற்றுங்க. இன்ஜின் பார்ட்ஸுக்குள்ளே. வெளியே ஓகே விலை கம்மியாக வாங்கி போகிறீங்க, ஓகே. இன்ஜின் பார்ட்ஸுக்குள்ளே ஓடும்போது நமக்கு விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, குவாலிட்டி இருக்கணும் கண்டிப்பாக. இப்போ நம்ம ஃபனல் வச்சு நம்ம ஊற்றிக்கலாம். நான் குவாலிட்டியாக வாங்கி தான் ஊற்றினேன். ஏன்னா இன்ஜின் பார்ட்ஸுக்குள்ளே எல்லாமே மூவபிள் பார்ட்ஸு. அதனால் நான் வந்து குவாலிட்டி ஊற்றிட்டோம்னா நமக்கு சேஃப்டி. நான் கஸ்டமருக்கு சொல்லிடுவேன், நீங்கள் 2500 கிலோமீட்டர் 3000 கிலோமீட்டர் ஓடுற வரைக்கும் நீங்கள் ஓட்டலாம், அதுக்கப்புறம் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதுவே நான் விலை கம்மியில் ஆயில் ஊற்றுனேன்னா நான் எப்படி கேரண்டி கொடுக்க முடியும் கஸ்டமருக்கு? கண்டிப்பாக கொடுக்க முடியாது. அதனால் விலை அதிகமான பரவாயில்ல, குவாலிட்டி ஊற்றுங்க, ஓகேங்களா. ஊற்றிக்கலாம். இப்போது ஆயிலை ஃபுல்லாக இப்போது 900 ml ஊற்றினாவே போகுது. இதில் கிளச்சு கவருக்குள்ளே சைட்லேயே வந்து ஆயில் வந்து செக் பண்ணிக்கலாம். லெவல் வந்து இவ்வளோ 100 ml 200 mlன்னு ரீடிங் கொடுத்துருப்பாங்க. 100 ml வச்சுட்டு நான் 900 ml மட்டும் ஊற்றிக்கிறேன். ஊற்றினதுக்கப்புறம் லிப்ஸ்டிக்கை விட்டு செக் பண்ணும் ஃபஸ்ட்டு. எவ்வளோ இருக்குது ஆயில் வந்து நம்ம ஊற்றினதுக்கப்புறம் கரெக்டாக லோ லெவல்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் இருக்கா லெவல் பாயிண்ட்டு அப்படிங்கிறத செக் பண்ணும், ஓகேங்களா. இந்த த்ரெட்டை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணணும் கண்டிப்பாக. இந்த த்ரெட்லேயும் வந்து மண் வந்து இருக்கலாம், ஏதாவது டஸ்ட்டு ஃபார்மேஷன் இருக்கலாம், க்ளீன் பண்ணிடணும் கண்டிப்பாக இந்த த்ரெட்டையுமே. இப்போ டிஸ்ட்ரிக் வந்து மரை ஏற்றாமல் நான் செக் பண்ணுறேன். மரை ஏற்றாமல் பாருங்கள் அவ்வளோ இருக்குது. ஃபுல்லாக மரை ஏற்றினக்கப்புறம் நேராக வச்சு ஏற்றினாங்க, கிராஸாக ஏற்றினீங்க ரொம்ப அப் லெவல் ஹை லெவல்லேருந்தே அதிகமாக போயிடும். ஆனால் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நீங்கள் வந்து மரை ஏற்றணும். மரை ஏற்றிட்டு செக் பண்ணுவோம் எகைன். டிப்ஸ்டிக்கோட லெவல் செக் பண்ணுங்கள். இப்போ லோ லெவல்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் நமக்கு ஆயில் வந்து டச் ஆகிருக்கும், கண்டிப்பாக மீட் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ லோ லெவல் பாயிண்ட்டு ஹை லெவல் பாயிண்ட் வரைக்கும் இருக்குது ஆயிலு. உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா என்னன்னு தெரில, ஆனால் எனக்கு ஹை லெவல் வரைக்கும் மீட் ஆகிருக்கு, ஓகேங்களா. இந்த லெவல் வரைக்கும் எனக்கு ஆயில் இருக்குது, இந்த லெவல்லேருந்து இந்த லெவல் வரைக்கும், ஓகேங்களா. இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கும் செக் பண்ணிக்கணும், ஆயில் எங்கேயாவது சர்க்குலேட் ஆகுதா, இல்லை எங்கேயாவது உடனே லீக் ஆகுதா, சடனாக லீக் ஆகுதா. லீக் ஆச்சுன்னா நமக்கு டிப்ஸ்டிக்கில் ஹை லெவல் வந்து மீட் பண்ணாது. அதனால் ஒன்ஸ் செக் பண்ணிக்கணும். போட்டுட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக டைட் பண்ணணும். இது பிளாஸ்டிக் மெட்டீரியல், ரப்பர் மெட்டீரியல், அதனால் சீக்கிரம் கட்டாக இருக்க சான்சஸ் இருக்குது. ஆனால் கேர்ஃபுல்லாக டைட் பண்ணிங்க. ஓகே, தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட்.